நாட்டுக்கோழியை வச்சுட்டு நம்ம வீட்டு செட்டிநாடு மசாலா வச்சுட்டு ஒரு அருமையான நாட்டுக்கோழி குழம்பு தான் வைக்க போறோம். இந்த பஞ்சு மாதிரி இட்லியை நீங்க இந்த மாதிரி நாட்டுக்கோழி குழம்புல தொட்டு இப்படி சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். வாங்க இந்த நாட்டுக்கோழியை செட்டிநாடு மசாலா வச்சுட்டு எப்படி சூப்பரா வைக்கலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பாருங்க, இந்த செட்டிநாடு மசாலா வச்சுட்டு இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, சோம்பு மட்டும் சும்மா ஒரு 1/4 ஸ்பூனோட கம்மியா போட்டுக்கலாம். பட்டை 2 பீஸ் அளவுக்கு போட்டுக்குவோம். இது மட்டும் இருந்தாலே போதும், வேற எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். நல்லா 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்குவோம். வதக்கும் போதே இதுல கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். போட்டு மஞ்சள் தூள் எதுவுமே போட வேண்டாம், ஏன்னா இந்த சிக்கன் நாட்டுக்கோழி சிக்கன் வாங்கும் போது அதுலயே மஞ்சள் தூள் போட்டு கழுவி இருக்கோம். கொஞ்சமா மல்லி இலை மட்டும் தூவி விட்டுலாம். போட்டுட்டு நல்ல பெரிய தக்காளியா 3 தக்காளி எடுத்துருக்கேன். இந்த 3 தக்காளியும் இதுல சேர்த்துடலாம். பாருங்க, இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள இதுக்கு ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிட்டு வந்தோம்னா, பாருங்க இதுல 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, இதுல ஒரு இனுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இதுல ஒரு 15 பல்லு பூண்டை சேர்த்துக்குவோம். பாருங்க, இதுல ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை 4 இன்ச்சா கட் பண்ணி வச்சிருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இதுல 2 கை அளவுக்கு சின்ன வெங்காயம். இதுல ஒரு 1/4 மூடி அளவுக்கு தேங்காவா பல்லா எடுத்திருக்கேன். இதை மிக்சியில போட்டு பல்ஸ்ல போட்டு வந்துடலாம். பாருங்க, இப்ப எடுத்து பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா துருவிடுச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் பாருங்க, நம்ம வீட்டு செட்டிநாடு மசாலால 1 ஸ்பூன் இந்த வதக்கறதுல போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா ஒரு பிரட்டி வச்சுட்டு இப்போ என்ன பண்ணுவோம், இது எல்லாமே எடுத்து அரைக்கிறதுல போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது ஆறுனதுக்கு அப்புறம் இந்த தண்ணியவே ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். இந்த மசாலா வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த அளவுக்கு நல்லா குழைவா தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், 1 கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி இதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கட்டும். இப்ப பாருங்க, இதுலயே 1.25 ஸ்பூன் அளவுக்கு நம்ம செட்டிநாடு மசாலா போட்டுக்குவோம். ஏற்கனவே 1 ஸ்பூன் வதக்கி அரைக்க போட்டிருக்கோம். மொத்தத்துக்கு நமக்கு 2.25 ஸ்பூன் அளவுக்கு இந்த செட்டிநாடு மசாலாவை போட்டுக்கலாம். பாருங்க, இந்த சிக்கன் நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கியாச்சு. இந்த மசாலா எல்லாமே உள்ளுக்குள்ள பிடிக்கிற மாதிரி நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சு வச்சிருக்க விழுது எடுத்து இதுல ஊற்றிடலாம். நல்லா நைஸா அரைச்சு வச்சாச்சு. இதையும் ஊற்றிடலாம். பாருங்க, இந்த தண்ணி எல்லாமே இதுல ஊற்றிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியா தான் இருக்கும் இந்த குழம்பு. ரொம்ப நல்ல டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அதாவது நாட்டுக்கோழி குழம்பெல்லாம் கொஞ்சம் தண்ணியா வச்சுக்கோங்க, அப்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இப்போ என்ன பண்ணலாம், வெயிட் போட்டுடலாம். வெயிட் போட்டுட்டு இது ஒரு 6 விசில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சிடலாம். எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். கருவேப்பிலையும் மல்லி இலையும் தூவி விட்டுடலாம். சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு. நல்ல செட்டிநாடு மசாலா வச்சு நல்லா தண்ணியா நல்லா வச்சிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். கண்டிப்பா நீங்க இந்த நாட்டுக்கோழி குழம்பு நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. இது நான் செட்டிநாடு மசாலா வச்சு செஞ்சிருக்கேன்.
நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கிட்ட வாங்கினவங்களுக்கு தெரியும் இந்த மசாலா எப்படி இருக்குன்ட்டு. நீங்க அதுல போட்டு செஞ்சு பாருங்க. சப்போஸ் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்க வந்து குழம்பு மிளகாத்தூள் இருந்தா குழம்பு மிளகாத்தூள், இல்லைன்னா சிக்கன் மசாலா எது இருந்தாலும் நீங்க போட்டு செய்யுங்க. ஆனா செட்டிநாடு மசாலா நம்மகிட்ட வாங்கினவங்களா இருந்தா கண்டிப்பா அதை போட்டு செய்யுங்க, வேற லெவல்ல இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஈரோடு அம்மாச்சி சமையல். தேங்க்யூ.